நம்ம வாழ்க்கை சும்மா ஏதோ ஒரு பணக்காரனா வாழ்ந்துட்டு செத்தவனோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்ந்து. ஹாய் கைஸ், நான் தான் 10 இருக்கேன். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்ஸுங்க. எல்லாமே சூப்பர் பைக்ஸ். அது எக்ஸ்ட்ரா நோட்ஸை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வளவலன்னு பேச விரும்பலை. நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃப்ளேம்ஸ் எல்லாம் பயங்கரமாக வரும். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ஃபுல்லாக சவுண்டை கேளுங்க. நான் பேசவே இல்லை, இந்த சவுண்டை மட்டும் நீங்கள் கேளுங்க. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? ஓகே, பார்க்கலாம். பேக்ல ஃபயர்.
டைமில்